ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு கிளிங் யூடியூப் சேனல். நான் உங்கள் சரவணன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோவாக இருக்க போது விவர்ஸ். ஏன்னா இந்த வீடியோவில் தமிழில் இது வரைக்கும் ரிலீஸ் ஆனதுலேயே தலை சிறந்த த்ரில்லர் மூவிஸ் டாப் 3ல வரிசைப்படுத்தி பார்ட் 1 வீடியோவாக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ரேட்டிங்ஸ் எல்லாமே என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு இருக்க கருத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மூவிஸோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் வியூவர்ஸ். இந்த மூவிஸில் ஏதாவது மூவி நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த லிங்கை யூஸ் பண்ணி உடனே பாருங்கள். கண்டிப்பாக இந்த மூவிஸ்லாம் உங்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நம்புகிறேன். இந்த மூவிஸ் எல்லாமே உலக அளவில் வந்த மூவிஸையும் நாவல்ஸையும் ரெஃபரலாக எடுத்து தான் மேக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பட்டன் தட்டிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வியூவர்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற படம் நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்தை பிடிச்சிருக்க மூடுபனி. இந்த படம் 1980ல் பாலு மகேந்திரா இயக்கத்தில் இளையராஜா மியூசிக்கில் பிரதாப் போத்தன் கதாநாயகனாக நடிக்க ஷோபா கதாநாயகியாக நடித்து ரிலீஸ் ஆன படம். ஒரு மர்டர் மைஸ்ட்ரி த்ரில்லர் மூவியாக ரிலீஸ் ஆன இந்த படம் 1980களில் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காகவே அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த படத்தோட ஒன்லைனை பற்றி பார்த்துடலாம். ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு இளைஞனுக்கு பாலியல் தொழில் செய்கிற பெண்களை பார்த்தா அவருக்கு கொலை பண்ணணுன்ற வெறி அதிகமாகுது. இதோட காரணம் என்ன அப்படின்றது இந்த படத்தோட சஸ்பென்ஸ். கட்டத்தில் தன்னோட மனநிலை சரியான போக்கில் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போய் அணுகிறாரு. அந்த சைக்காட்ரிஸ்ட் டாக்டரு இந்த மனநிலையிலேருந்து நீங்கள் உடனே வெளியே வரணும், இதுக்காக நீங்கள் உடனே ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. இதை ஏற்றுக்கிற நம்ம கதாநாயகன் சில நாட்களுக்கு முன்னாடி தியேட்டரில் ஒரு பொண்ணை பார்த்துருப்பாரு. அதான் நம்ம ஹீரோயின். அவங்கள அப்ரோச் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோவுக்கே தெரியாத படத்தில் போலீஸ் கேரக்டராக வரக்கூடிய நம்ம ஹீரோவோட தாய் மாமா நம்ம ஹீரோயினை தான் ஹீரோவுக்கு பொண்ணு பார்த்து வச்சிருப்பாரு. இது ஹீரோக்கும் தெரியாது, ஹீரோயினுக்கும் தெரியாது. அதனால ஹீரோ அப்ரோச் பண்ணும்போது ஹீரோயின் என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாரிங்க எனக்கு ஏற்கனவே எங்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ இன்னுமே அப்செட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கொலையை பண்ண, இதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம்னா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினுக்கே தெரியாமல் நம்ம ஹீரோயினை கடத்திடுறாரு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய திக் நிமிடங்கள் தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தோட கிளைமேக்ஸை பற்றி நான் ஸ்பாய்லர் அலர்ட்டில் இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோட கடைசியில் நீங்கள் அதை பாருங்கள். இந்த படம் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் டைம் ஒதுக்கி பாருங்கள். இந்த படத்தில் நம்ம மோகன் சார் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பானுச்சந்திரம் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாரும் பெருசாக என்ஜாய் பண்ண இளையராஜாவோட மாஸ்டர் பீஸ் சாங்கான என் இனிய பொன்னிலாவே, அந்த சாங் இந்த படத்தில் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம லிஸ்ட்டில் 2வது இடத்தை பிடிச்சிருக்க படம் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. 1981ல் தமிழில் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக ரிலீஸ் ஆன விடியும் வரை காத்திரு படம் எப்படி இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இந்த படத்தோட ஒன்லைனை பார்த்துடலாம். இந்த படம் கே பாக்கியராஜ் சார் தான் எழுதி இயக்கி நடிச்சும் இருக்காரு. இந்த படத்தோட கதாநாயகன் ராஜா. இவர் ஊட்டிக்கு வேலை தேடி வராரு. சரியான வேலை கிடைக்காததுனால கிடைச்ச இடத்துல தூங்கிட்டு கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம கதாநாயகன். ஒரு கட்டத்தில் பொழப்புக்காக சில தில்லுமுழு வேலைலாம் செய்கிறாரு. படத்தில் இவர் செய்யக்கூடிய இந்த தில்லுமுழு வேலைலாம் ரொம்பவே அற்புதமான சீன்ஸாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம கதாநாயகன் பணக்காரர் ஒருத்தரை ஒரு ஆபத்துலேருந்து காப்பாற்றுறாரு. அந்த பணக்காரர் தன்னை காப்பாற்றுறதுக்காக நம்ம கதாநாயகனுக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுமதிப்பு அனுப்பிக்கிறாரு. நம்ம கதாநாயகன் அதை வாங்க மறுக்கிறாரு. அந்த பணக்காரர், என்னப்பா இப்படி பண்ணுற, என் உயிரையே காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதாநாயகன், சார் பணத்தை கொடுத்து அசிங்கப்படுத்தாதீங்க, ஆனால் நீங்கள் எனக்கு எதனா செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வேலை போட்டு கொடுங்க, என்னோடய வாழ்வாதாரத்தை உயர்த்த அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த பணக்காரனும், ஓ அப்படியா, சரி உனக்கு என்னோட விஷயத்துலேயே வேலை போட்டு தரேன், என் வீட்டிலே தங்கிக்க, என் உயிரே காப்பாற்றிருக்க, இதை கூட நான் செய்ய மாட்டேனான்னு சொல்லி தன்னோட காரில் ஏற்றி தன்னோட வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே போகிற நம்ம கதாநாயகனுக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட சுவாரஸ்யமான மீதி கதையே. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். இந்தியா சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்னா அது நம்ம கே பாக்கியராஜ் சார் தான். ஒரு சீனுமே நமக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற வகையில் இந்த படத்தில் த்ரில்லிங் மூமெண்ட்டோடு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த படத்தை பற்றி நான் ஸ்பாய்லர் கட்டில் பேசியிருக்கேன். நீங்கள் படத்தை பார்த்துட்டு அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம லிஸ்ட்டில் முதல் இடத்தை பிடிச்ச படம் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. 1970ல் தமிழில் ஒரு மர்டர் மைஸ்ட்ரி த்ரில்லர் மூவியாக ரிலீஸ் ஆன நடு இரவில் படம் எப்படி இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம்.
1970 தமிழில் ஒரு மர்டர் மைஸ்ட்ரி த்ரில்லர் மூவியாக ரிலீஸ் ஆன நடு இரவில் படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் மேஜர் சுந்தரராஜன் தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைனை பார்த்துடலாம் வாங்க. வயதான தம்பதியான நம்ம கதாநாயகனும் அவரோட மனைவியும் ஒரு டாக்டர் செக்கப் எடுத்துக்கிறாங்க. நம்ம கதாநாயகிக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் இருக்குது. இந்த டாக்டர் செக்கப்பை நம்ம கதாநாயகனோட குடும்ப நண்பரான சரவணன் அப்படின்ற டாக்டர் தான் பண்ணுறாங்க. குடும்ப நண்பரான டாக்டர்கிட்ட நம்ம கதாநாயகன் தன்னோட மனைவியோட நிலைமையை நினைச்சு வருத்தப்படுறாரு. ஆனா டாக்டர் எனக்கு உன்னை பத்தி தான் கவலையா இருக்கு நண்பா அப்படின்னு சொல்றாரு. அதிர்ச்சியான நம்ம கதாநாயகன் என்னடா சொல்ற அப்படின்னு கேட்க ஒரு குண்டை தூக்கி போறாரு நம்ம டாக்டர். உனக்கு கேன்சர் இருக்கு, அந்த கேன்சர் உன் உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கு, அதிகபட்சமா இன்னொரு 20 நாள் மட்டும்தான் நீ உயிரோட இருப்படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் நம்ம கதாநாயகன் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கதாநாயகனுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. இந்த உலகத்திலேயே நம்ம மனைவிக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ற எண்ணத்தை யோசித்து ரொம்பவே மன வருத்தம் அடைகிறாரு. இங்கே தான் நம்ம டாக்டரு நம்ம கதாநாயகனுக்கு ஒரு அருமையான யோசனை சொல்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் நீங்கள் 2 பேரும் உயிரோடு இருக்க போகிறீங்க. அதனால் உங்கள் சொந்தக்காரவங்க எல்லாரையும் வர சொல்லி இருக்கிற சொத்து எல்லாத்தையும் எல்லாருக்குமே சரிபாதியாக பிரித்து கொடுத்து இல்லை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வாதம் பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு யோசனையை சொல்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரரான நம்ம கதாநாயகன் நண்பரான டாக்டரை பார்த்து, நண்பா நீ சொல்ற மாதிரியே செய்யலான்னு வச்சுக்கோ, உனக்கு தெரியாததா எனக்கு திருமணமானப்போ இதே சொந்தக்காரவங்க தான் என்னோட மனைவி வேற்று ஜாதிக்காரவங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எங்களை ஏற்றுக்கவே இல்லை. அதோட காரணமாக தான் நாங்கள் தனியாக வந்து வாழ ஆரம்பித்தோம். என்னோட சுய முயற்சினால் இன்றைக்கி நம்ம இந்த நிலைமையில் வந்திருக்கோம். அவங்க எல்லாரையும் சந்திக்கிற மனநிலையில் நானும் இல்லை, என் மனைவியும் இல்லை அப்படின்னு முடிக்கிறேன். ஆனால் நம்ம டாக்டர் இந்த 2 பேர் மேலேயுமே ரொம்பவே மதிப்புள்ள அக்கறையான ஒரு மனிதன்றதுனால திரும்பவும் நம்ம கதாநாயகிட்ட பேசி ஒத்துக்க வைக்கிறாரு. இப்போது நம்ம கதாநாயகன் கிட்ட இருந்து சொந்தக்காரவங்களுக்கு லெட்டர் பறக்குது. உடனே புறப்பட்டு வாங்க, எங்களோட வாழ்க்கையின் விளிம்பில் நாங்கள் இருக்க காரணத்தினால எங்களோட சொத்து எல்லாத்தையும் உங்கள் எல்லாருக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுக்க முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த 20 நாள் நீங்கள் எங்களோட தங்கி இருந்து இந்த சொத்துக்கள் எல்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரி அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. அடடா சொத்து கிடைக்குதா அப்படின்னு உடனே படையெடுக்கிற நம்ம கதாநாயகனோட சொந்தக்காரவங்க எல்லாரும் உடனே அந்த இடத்த வந்து அடையிறாங்க. நம்ம கதாநாயகன் இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம்னா, அது ஒரு தனி தீவில் இருக்க ஒரு வீடு. இந்த தீவே ஒரு ஏரிக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த தீவுக்கு வர ஒரே வழி நம்ம கதாநாயகன் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரன் பயன்படுத்துகிற போட்டு மூலியமாக தான் வர முடியும். எப்படியோ நம்ம கதாநாயகரோட சொந்தக்காரங்களாம் அடித்து பிடிச்சி ஒரு வழியாக வீட்டை வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனால் நம்ம கதாநாயகியும் சொந்தக்காரவங்கள முழு மனசோட வரவேற்கல. ஆனாலும் எல்லாரும் பேசி சிரித்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. சொத்து கிடைக்க போகுதுன்ற சந்தோஷத்தில் இப்படி போயிட்டு இருக்க தருணத்தில் ஒரு கொலை ஒன்று நடந்துட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே. இந்த பதபதப்பு தனியறதுக்குள்ள இன்னொரு கொலையும் அங்க அரங்கேறுது. இதை பார்த்து நம்ம கதாநாயகன் இங்க இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலைக்கு காரணம், அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் யாருமே இந்த தீவை விட்டு போகக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போட்டுடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படம் அகாத்தா கிறிஸ்டியோட நாவலை தழுவி வந்த ஒரு படம். இந்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான். ரொம்பவே அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட த்ரில்லிங் மூமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், வாங்க இப்போ இந்த படங்களோட கிளைமேக்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸ்பாய்லர் அலர்ட். அதில் பிரதாபோத்தன் வந்து பார்க்குற பெண்களை எல்லாம் கொலை செய்வார். ஒரு கெட்டவன், ஒரு சைக்கோ. படம் முழுக்க அப்படி தான் இருக்கும். ஆனால் கடைசி அந்த கல்கத்தா விஸ்வநாதன் காவல்துறை அதிகாரி திரட்டி ஓடுவார். ஒரு பாலடைஞ்ச கட்டடம், அந்த கட்டடத்துக்குள்ளே பிரதாபோத்தன் உள்ள ஓடிடுவார். ஓடி போயிட்டு ஒரு கட்டில் மேலே ஒரு துணி போர்த்தி இருக்கும். அந்த போர்த்திருந்து அந்த போர்வையை விலக்கி விட்டவன ஒரு எலும்பு கூடு. பின்னாடி கல்கத்தா விஸ்வநாதன் கதை திறந்து வந்து பார்க்கும்போது பிரதாபோத்தன் திரும்பி மாமா மாமா அம்மா மாமா அம்மா மாமான்னு பாரு. அது வரைக்கும் படம் அந்த அமைதியாக தான் இருக்கும். இந்த காற்றின் சத்தம், சின்னதாக ஒரு பூச்சி வந்த சத்தம் அப்படி கேட்டே இருக்கும். இப்போ பாருங்க, அவர் ஒரு கெட்டவன். படம் முழுக்க பிரதாபோத்தன் மேல வெறுப்பு, மொத்த ரசிகனுக்கு வெறுப்பு. கண்ணே ராஜா ஆராரு ஆரி ராரி ராராரு. ஒரே ஒரு அந்த இசையில அவனை கதாநாயகனாக்கி படத்தை காவியமாக்கி விட்டார். டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சீக்கிரமே உங்களை பார்ட் 2 வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சரவணன்.